ஸோ டெய்லியும் பட்டு சாரியே கட்ட முடியல, சாஃப்ட் சில்கே கட்ட முடியல அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சூட்டபுளாக நிறைய சாரீஸ் நான் தேடி தேடி உங்களுக்காக வாங்கிட்டு வரேன். ஸோ அதில் வந்து நல்ல ஒரு மீனாக்கரி ஸ்டைல்லிங்க சாஃப்ட் சில்கோட மெத்தடில் நான் ஒரு சாரீ வாங்கிட்டு வந்திருக்கேன். சாரீ வித் ரெயின்போ டைப்பில் மல்டி கலர் ஸ்ட்ரைப்ஸ் வச்சுட்டு 2 பக்கமே மேங்கோ புட்டாஸ் வச்சுட்டு ஹேண்ட் டைடு ப்ராடக்ட் இது. கலர்ஸ் ஓப்பனில் பாருங்கள், பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஸோ சாரீ மல்டி கலரில் அழகாக இருக்குங்க. பாடி கான்ட்ராஸ்ட் பார்டர், ப்ளவுஸ் ஆல்சோ கான்ட்ராஸ்ட். சரிங்களா? முந்தி இந்த மாதிரி வந்துடும். ஸோ சாரியோட ட்ரேப்பிங் வியூ பார்த்துடலாமா? ஸோ சாரியோட ட்ரேப்பிங் வியூ இந்த மாதிரி வரும். இன்னும் 3 கலர், 3யுமே பார்த்துட்டு பிடிச்சது ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணுங்கள்.